ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சொலைவன காட்டுல குளிர்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. நம்மளோட வீடு எல்லாம் ரொம்ப கூலிங்கா இருக்கு. தரையில காலை வைக்கவே முடியல. நான் என்னுடைய வீட்டை பருத்திய கவர் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வீடு இளம் சூடா இருக்கும்ல, அதனாலதான். நீங்க எல்லாம் இந்த குளிர்காலத்துக்கு என்ன பண்ண போறீங்க? ஆமா மீனு, நானும் என்னோட வீட்டை பருத்தியில தயாரிக்கிறேன். அதனால என்னோட வீடும் கொஞ்சம் சூடா தான் இருக்கும். இந்த வயசான காலத்துல நான் எங்க இருந்து பருத்திய தயாரிக்கிறது? உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு. அதனாலதான் நான் ஆன்லைன்ல சாணத்தை வாங்கி வீடு கட்டிட்டேன். எவ்வளோ ஈஸியா ஆன்லைன்ல டெலிவரி பண்ணிட்டான் தெரியுமா? நேற்று காலையில தான் ஆர்டர் பண்ணேன், 10 நிமிஷத்துல டெலிவரி பண்ணிட்டாங்க. என்ன ஃபாஸ்ட்! ஆமா மாலா, நீ என்னம்மா பண்ண போற? நானும் என்னுடைய வீட்டுக்காரரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு காசும் செலவு பண்ணாம மூலிகை மரத்தோட குச்செல்லாம் எடுத்துட்டு வந்து வீடு கட்டி இருக்கோம். அந்த மூலிகை மரத்துல வீடு கட்டினா வீடு நல்லா தக தகன்னு சூடா இருக்கும். ஆமா சரோஜா, நீ என்ன பண்ண போற? நீயும் ஒரு வீடு கட்டலாம்ல? நானும் உங்களை மாதிரி இல்லாம பெருசா வீடு கட்ட போறேன். இந்த குளிர்காலத்துக்கு நல்ல பெருசா இதமா வீடு கட்ட போறேன். ஆமா, நீ எங்க வீடு கட்ட போற? உன்னுடைய புருஷனுக்கு திருட தான் நேரம் இருக்கும். வீடு கட்டலாமா நேரம் இருக்க போகுது? எனக்கு இப்ப 50 வயசு ஆகுது. எனக்கு 100 வயசு ஆகிறதுக்குள்ள உன்னுடைய புருஷன் உனக்கு வீடு கட்டி கொடுத்துருவானா? என்ன லூடாப்பட்டி கிண்டல் பண்றீங்களா? எங்களை அசோக் இது வரைக்கும் சரோஜாவை ஃப்ரெண்டா தான் பார்த்திருப்பீங்க. இனிமேல் இந்த சரோஜாவை விரோதியா பார்க்க போறீங்க. இந்த நாளை உங்களோட கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோங்க. இன்னையில இருந்து உங்களுடைய அழிவு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனக்கும் உங்களுக்கும் தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு. இந்த யுத்தத்துல உங்களோட வீடு பருத்தி, மூலிகை மரம், சாணம் இதை விட பெருசா, ரொம்ப ரொம்ப பெருசா வீடு கட்டலனா என்னோட பேரு சரோஜா இல்ல. நீ என்னதான் அண்ணாமலை ரஜினி சார் டயலாக் எல்லாம் சொன்னாலும் உன்னுடைய புருஷன் ஒரு வீட்டையும் கட்ட மாட்டான். சரியான சோம்பேறிக்கு சோறு எடுத்துட்டு போனவன். என்ன ரொம்ப குளிர் அடிக்குது. சும்மாவே நான் நல்லா தூங்குவேன். இப்ப குளிர் ரொம்ப அடிக்குது. வீட்டுல போய் நல்லா கொரட்டை விட்டு தூங்கலாம். ஆனா வீட்டுல என் பொட்டாட்டி இருப்பாளே, சும்மாவே சவுண்டு விடுவான். இப்ப நான் போனாலே சவுண்டு போடுவான் அந்த சவுண்டு. சரோஜா, என்ன பண்ணலாம்? ஒரு பக்கம் இந்த குளிர், இன்னொரு பக்கம் என் பொட்டாட்டி சவுண்டு. சரோஜா, நடுவுல மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அப்ப எதிரில சவுண்டு சரோஜா வந்தது. ஏ சரோஜா, பேக் எடுத்துட்டு எங்க போற? நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். உங்க கூட குடும்பம் நடத்த என்னால முடியல. என்ன சரோஜா, ஒரு சின்ன சண்டைக்காக உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்றியே, இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நமக்கு ஒரு வீடு கட்டணும்னு. இந்த குளிர்காலத்துல வீடு இல்லாம எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி ரொம்ப அசிங்கப்பட்டுட்டேன். நான் இனிமேல் உங்க கூட வாழவே மாட்டேன். உனக்கு வீடு தானே நான் கட்டித்தரேன் நீ செல்லும். அதுக்கு போய் கோச்சுக்கிட்டு உங்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொல்றியம்மா. நீங்க இப்படிதான் சொல்றீங்க, ஆனா வீடு கட்டி தர மாட்டீங்க. என்னைய ஏமாத்திடுவீங்க. உன் மேல சத்தியமா இந்த சோலைமட காட்டுல யாருமே கட்டிடாத வீட்டை நம்ம கட்டுவோம். அந்த காடே வேடிக்கை பாக்குற அளவுக்கு ஹவுஸ் வார்மிங் செரமனி எல்லாம் பண்ணுவோம். சரியா? உண்மையா அவன் சொல்றீங்க? சரி, நான் உங்களை நம்புறேன். ஆனா ஒண்ணு, நீங்க மட்டும் எனக்கு வீடு கட்டி தரல, நான் உங்களை டிவோர்ஸ் பண்ணிடுவேன். பைண்ட் இட் அப்படின்னு சரோஜா சொல்லிட்டு வீட்டுக்கு போச்சு. அண்டங்காக்கா ஒரு மரத்தோட கிளையில உட்காந்து சரோஜா சொன்னதை யோசிச்சுக்கிட்டு இருந்தது. என்ன இவள் வீடு கட்டி தரலனா டிவோர்ஸ் பண்ணிடுவேன்னு சொல்றாளே, இதுதான் சாக்குன்னு கழட்டி விட்டுடுவோமா? 2வது கல்யாணம் பண்ணுவோமா? நாம மூச்சுக்கு இவ கிடைச்சதே பெரிய விஷயம். என்ன பண்ணலாம்? சரி, இவ கேட்ட மாதிரியே வீடு கட்டலாம். ஆனா எப்படி வீடு கட்டுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து பறந்து போனது. அப்ப அவங்க ஒரு வீடு கட்டினாங்க. ஏங்க, என்னது இது? வீடு சின்னதா இருக்கு, எனக்கு பெருசா வீடு கட்டி கொடுங்க. இந்த வீடு கட்டவா? நான் அண்ணாமலை பட டைலாக்லாம் சொல்லி சபதம் எடுத்தேன். எனக்கு இந்த வீடு வேண்டாம், எனக்கு பெரிய வீடு தான் வேணும். இந்த வீட்டுக்கு என்ன குறை? நல்லா தான் இருக்கு, இதுவே பெருசா தானே இருக்கு. எனக்கு 3 BHK வீட்டை கட்டி கொடுங்க, இல்லனா டிவோர்ஸ் பண்ணிடுவேன். இவ வேற டிவோர்ஸ் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. நான் போய் பெரிய வீடா கட்டுறதுக்கு என்ன பண்றதுன்னு பாத்துட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து பறந்து போனது. அப்போ ஒரு இடத்துல டூட்டு காக்கா இருந்தது. அப்ப அந்த இடத்துக்கு அண்டங்காக்காவும் போனது. டூட்டு ப்ரோ, என்ன வீடு கட்டிட்டீங்களா? என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல. என் பொண்டாட்டி பெரிய வீடா கேக்குறான். நான் எங்க போறது பெரிய வீட்டுக்கு? நீங்க என்ன மாதிரி வீடு கட்டுறீங்க? ஆமா தம்பி, நாங்க வீட்டை கட்டி முடிக்க போறோம். என்னவா உன் பொண்டாட்டிக்கு குளிர்காலத்துல அடக்கமான வீடு இருந்தா போதாதா? ஏன் பெரிய வீடு தான் வேணுமா என்ன? நானும் அதை தான் சொன்னேன். அவன் எனக்கு பெரிய வீடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். இல்லனா என்ன டிவோர்ஸ் பண்ணிடுவாளாம். என்னது டிவோர்ஸா? ஒரு வீட்டுக்காக உங்களை டிவோர்ஸ் பண்ண போறாளா? நீங்க அவ சொன்ன மாதிரியே வீடை கட்டி கொடுத்துருங்க. பெரிய வீடா கட்டுங்க. என்ன பொருள் வேணும்னு நல்லா யோசிங்க. அப்ப அண்டங்காக்கா கண்ல டூட்டு காக்கா வச்சிருந்த மூலிகை மரத்தை பார்த்தது. உடனே ப்ரோ, நான் பெரிய வீடா கட்டுறனோ இல்லையோ, உங்க வீடே நல்லா தான் இருக்கு. நான் உங்களை பார்த்தியே வீடு கட்டுறேன். நான் இந்த மூலிகை மரத்தை எடுத்துட்டு போறேன். நீ வேற ஏதாவது கட்டு. இந்த மூலிகை மரம் வேணுமா? சரி, எடுத்துட்டு போ. இத வச்சு ஏதாவது வீடு கட்டுடா அப்படின்னு டூட்டு காக்கா சொன்ன உடனே அண்டங்காக்கா அந்த மூலிகை மரத்தை எடுத்துக்கிட்டு அதோட வீட்டுக்கு போனது. ஏங்க நீங்க ஏன் மூலிகை மரத்தை கொடுத்தீங்க? அது இருந்தா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். உங்க தம்பிக்கு மட்டும் அவ என்ன கேட்டாலும் செஞ்சிடுறீங்க. ஆனா என்னுடைய தம்பி ஏதாவது கேட்டா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறீங்க. அவன் கஷ்டப்படுறத என்னால பார்க்கவே முடியல. ஏன்னா ஒரே ரத்தம்ல. உன்னுடைய தம்பிக்கு ஏதாவதுனா ஓடி போய் உதவி செய்யறல. அதே மாதிரி தான் என்னோட தம்பிக்கு ஏதாவது கஷ்டம்னா நான் கண்டிப்பா உதவி பண்ணுவேன். அது என்னோட எருமை. என்னது எருமையா? அது என்னோட கடமைன்னு சொல்ல வந்தேன். அண்டங்காக்கா டூட்டு காக்கா கொடுத்த மூலிகை மரத்தை வச்சு ஒரு மர வீடு கட்டுச்சு. அப்ப சரோஜா தானியங்களை எடுத்துக்கிட்டு அங்க வந்தது. சரோஜா, நீ வந்துட்டியா? நானே உனக்கு போன் பண்ணி வர சொல்லலான்னு நினைச்சேன். இங்க பாரு, இதோ நீ கேட்ட மாதிரியே ஒரு வீட்டை கட்டிட்டேன். இது உனக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிக்கல. இது என்னது? ஒரு வீடுனா எப்படி இருக்கணும்னா கூரைகள் குளிர்காற்று உள்ள வராத மாதிரி இருக்கணும். அதுக்கு சாணத்தால கூரை போட்டு இருக்கணும். வீட்டுக்குள்ள பருத்தி இருந்தா நல்லா இந்த குளிருக்கு சூடா இருக்கும். அது மட்டும் இல்ல, புல் படுக்கையில படுத்தாதான் இந்த குளிருக்கு அடக்கமா இருக்கும். நீ சொன்ன மாதிரி வீடு கட்டணும்னா இன்னும் ரொம்ப நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த பணியில நீ சொல்றதெல்லாம் தேட ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரியே தான் வீடு வேணும். அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்க. சும்மா 4 குச்சியை நட்டு வச்சா அது வீடாகிடுமா? நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா ப்ளீஸ். நீங்களே அந்த வீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி தான் கட்டியிருக்கீங்க. நான் சொன்ன மாதிரி எனக்கு வீடு வேணும். இல்லனா நான் உங்களை டிவோர்ஸ் பண்ணிடுவேன். இரு, இந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத. அதை கேட்டு என்னோட காது வலிக்குது. உனக்கு என்ன சாணம் புல்லு பறித்து வேணுமா? அதானே. இந்த படியில நான் எங்க போய் அதெல்லாம் தேடுவேன்? அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன், அந்த மாதிரி செய்யுங்க. சரோஜா தன்னுடைய பிளான அண்டங்காக்கா கிட்ட சொல்லுச்சு. வாவ், செம ஐடியா. இத நீ முன்னாடியே சொல்லிருக்கலாம். இந்த நேரத்துக்கு நான் வீடை ஃபுல்லா கட்டி முடிச்சிருப்பேனே. சரி, இப்போ ஒன்றும் கெட்டு போகல. நான் இப்பவே போய் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறேன். சரி, வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்டங்காக்கா அங்க இருந்து கிளம்பி லூனா பாட்டி வீட்டுக்கு போனது. என்ன அண்டங்காக்கா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீடு கட்டிட்டியா அண்டங்காக்கா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க லூனா பாட்டி? நான் வீடு கட்டி முடிக்க போறேன். ஆனா அதுக்கு மேல் கூரை மட்டும் போடல. மேல் கூரை கட்ட சாணம் தேவைப்பட்டுச்சு. சாணம் மட்டும் இருந்துச்சுன்னா வீட்டை முழுசா கட்டிடுவேன். அதான் கடைக்கு போய் சாணம் வாங்கிட்டு வரலான்னு போறேன். ஆனா உங்க வீடு சூப்பரா இருக்கு. எப்படி இவ்வளவு அழகா கட்டியிருக்கீங்க? அதுவா, எல்லாம் இந்த சாணத்தை வச்சுதான் கட்டினேன். வேணும்னா என்கிட்ட நிறைய சாணம் இருக்கு, நீ எடுத்துக்கிறியா? ஐயோ, எனக்கு வேண்டாம் லூனா பாட்டி. ஒருவேளை இந்த சாணத்துல வீடு கட்டினதுனாலதான் உங்க வீடு அழகா இருக்கும். வேணும்னா சாம்பிளுக்கு கொஞ்சம் கொடுங்க. இதே மாதிரி கடையில இருக்கான்னு பாக்குறேன். சாப்பிளா? வாக்க, இந்தா எடுத்துக்கோ. இந்த பக்கெட்ல போட்டு தரேன், போதுமா? இன்னும் கொஞ்சம் நிறைய போடுங்க. அப்பதான் அந்த கடைக்காரன் நல்லா பார்த்து எடுத்து கொடுப்பான். சரி, இந்தா நிறைய இருக்கு. இப்ப போதுமா? ஓகே லூனா பாட்டி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிளுக்கு சாணத்தை வாங்கிக்கிட்டு அங்க இருந்து தன்னுடைய வீட்டுக்கு போனது. அப்பாடி, சாப்பிள்னு சொல்லி சாணத்தை வாங்கிட்டு வந்துட்டோம். இத வச்சு மேல் கூரைய கட்டிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சாணத்தால வீட்டோட கூரைய கட்டுச்சு. அப்ப சரோஜா அங்க வந்தது. ஏ சரோஜா,
இப்ப எப்படி இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்கா? கால்வாசி வேலை தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் முக்காவாசி வேலை இருக்கு. முழுசா முடிச்ச உடனே சொல்றேன், பிடிச்சிருக்கா இல்ல பிடிக்கலையான்னு. இப்ப போய் அடுத்த கட்ட வேலையே பாருங்க அப்படின்னு சரோஜா சொன்ன உடனே அண்டங்கக்கா அடுத்த கட்ட வேலைய பார்க்க ஆரம்பிச்சது. அது கிளம்பி மீனுவோட வீட்டுக்கு போனது. அட அண்டங்கக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. என்ன பண்றீங்க? வீடெல்லாம் கட்டிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? வீடு கட்டி முடிக்க போறேன். வீட்டுக்கு வைக்கோல் வேணும்னு சொல்லிட்டு கடைக்கு போலான்னு இந்த பக்கம் வந்தேன். அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். உங்க வீடு ரொம்ப அழகா இருக்கு. இந்த காட்டுலயே உங்க வீடு மாதிரி யாரும் கட்ட முடியாது. ஓ அப்படியா? வேணும்னா இந்த வைக்கோலை எடுத்துட்டு போங்க, என்கிட்ட நிறைய இருக்கு. நீங்க ஏன் கடைக்கு வேஸ்டா போய் காசு கொடுத்து வாங்குறீங்க? இந்த வைக்கோலை எடுத்துக்கோங்க. ஐயோ வேணாம் வேணாம், உழைக்கிற காசு தான் உடம்புல ஒட்டும். அதே மாதிரி காசு கொடுத்து வாங்கினாதான் என்னோட வீடும் நிலைக்கும். நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன். ஆனா ஒருவேளை இந்த வைக்கோலால கட்டினதுனாலதான் உங்க வீடு அழகா இருக்கும். தெரியல, இருந்தாலும் இருக்கும். அப்படின்னா இந்த வைக்கோல கொஞ்சம் சாம்பிளுக்கு கொடுங்க. நான் இதே மாதிரி காசை கொடுத்து வாங்கி என்னோட வீட்டை கட்டிக்கிறேன். சாம்பிளா? சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அண்டங்கக்கா மீனுக்குருவி கிட்டையும் சாம்பிள்னு சொல்லி வைக்கோல வாங்கிக்கிட்டு போய் அண்டங்காக்காவுடைய வீடை கட்ட ஆரம்பிச்சது. வீட்டை வைக்கோல வச்சு கட்டி முடிச்சுச்சு. பிறகு பஞ்சு மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு பஞ்சு எடுத்துட்டு வரலான்னு அங்கிருந்து கிளம்பி அம்முக்குருவியோட வீட்டுக்கு போனது. வாங்க அண்டங்கக்கா, எப்படி இருக்கீங்க? நீங்க வீடு கட்டிட்டீங்களா? கட்டி முடிக்க போறேன். பஞ்சு மட்டும் தான் வாங்கணும், மீதி எல்லாத்தையும் வாங்கி கட்டிட்டேன். அதான் கடைக்கு போலான்னு சொல்லிட்டு இந்த பக்கமா வந்தேன். ஓ அப்படியா? நீங்க பஞ்சு வாங்காதீங்க, என்கிட்ட நிறைய பஞ்சு இருக்கு. இந்தாங்க, இதை எடுத்துக்கோங்க. வேணாம் வேணாம், வேணும்னா சாப்பிளுக்கு வேணும்னா கொஞ்சம் கொடுங்க. அதை காட்டி இந்த அழகான வீட்டு போலவே நானும் என்னோட வீட்டை கட்டிக்கிறேன். சாம்பிளுக்கா? எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அண்டங்கக்கா அம்முக்குருவி கிட்ட பஞ்ச வாங்கிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போனது. தான் கொண்டு வந்த பஞ்ச வச்சு வீடு முழுக்க பஞ்ச ஒட்டி வீடை கட்டி முடிச்சது. கொஞ்ச நேரம் ஆன பிறகு சரோஜா அங்க வந்தது. சரோஜா, இப்ப பாரு நான் வீட்டை எப்படி கட்டியிருக்கேன்னு பாரு. அரண்மனை மாதிரி இருக்கு. இந்த சோலைவனத்திலேயே நம்ம வீடு தான் அழகா இருக்கு. உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா? இப்ப சொல்லு சரோஜா. வாவ், சூப்பரா இருக்குங்க. இனிமேல் யாரும் என்ன கிண்டல் பண்ண மாட்டாங்க. நம்ம இந்த குளிர்ல அடக்கமா இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம். வெளியே தூங்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில நாட்களுக்கு பிறகு பகல் மற்றும் இரவு நேரங்கள்ல காட்டுல கடும் குளிர் நிலவி வருகிறது. வழக்கத்துக்கு மாறாக பனி பெய்து வருகிறது. அதனால எல்லாரும் அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. அப்ப என்ன இந்த பனி இப்படி பெய்யுது? இன்னைக்கு என்னமோ நடக்க போகுது. ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. என்ன இன்னைக்கு பனி ரொம்ப பெய்யுது? நல்ல வேலை நம்ம பருத்தியில வீடு கட்டினதுனால நமக்கு குளிர் அவ்வளவா தெரியல. அம்மா, எனக்கு ரொம்ப குளிர் அடிக்குது. இந்த போர்வை போத்தியும் குளிர் அடிக்குது. என்னால தாங்கவே முடியலம்மா. நம்ம சாணத்துல வீடு கட்டியும் ஏன் இப்படி குளிருதே? இன்னும் ஸ்ட்ராங்கா கட்டணுமோ? குளிர்ல எல்லா பறவைகளும் அவதிப்பட்டாலும் அவங்க வீடு கட்டி பாதுகாப்பா இருந்தாங்க. அப்ப எல்லா பறவைகளும் அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு இடத்துல ஒன்னா சேர்ந்து அப்ப நெருப்பு மூட்டி ஒன்னா அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கடும் குளிர்ல நம்ம எல்லாரும் ஒண்ணு கூடி நெருப்புல குளிர் காயறதுனால மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. நாம தினமும் இந்த மாதிரி நெருப்பு மூட்டி குளிர் காஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா லுலா பாட்டி, நீங்க சொன்னது ரொம்ப சரி. ஆமா, இந்த குளிர்காலத்துல உடம்புக்கும் மனசுக்கும் நிம்மதியா இருக்கு. ஆமா, எங்க இந்த அண்டை காக்கா ஆளையே காணோம். நீங்க அவனை பாத்தீங்களா? ஆமா, என்னுடைய வீட்டுக்கு வந்து உன்ன மாதிரி பருத்தி வீடு கட்டணும்னு சொல்லி சாம்பிளுக்கு பருத்தி வாங்கிட்டு போனாரு. என்கிட்டயும் சாம்பிளுக்குன்னு சொல்லி சாணத்தை வாங்கிட்டு போனானே. என்கிட்டயும் சாம்பிள்னு வைக்கோல வாங்கிக்கிட்டு போனாங்க. என்ன சொல்றீங்க? எல்லாத்தையும் சாம்பிளுக்கு வாங்கிட்டு போனானா? இது என்ன வடிவேல் சார் காமெடி மாதிரி இருக்கு. அவர் தான் சாம்பிளுக்கு அரிசி வாங்கி ஒரு கடையே வச்சாரு. இவன் உங்க எல்லாருக்கிட்டையும் சாணம் புல்லு பஞ்சு எல்லாத்தையும் சாம்பிளுக்கு வாங்கிட்டு போய் வீடு கட்டியிருப்பானோ? நம்மள நல்லா ஏமாத்திருக்காங்க. நான் அப்பவே நினைச்சேன், இவன் சாம்பிள்னு சொல்லும் போது எங்கேயோ இடிக்குதுன்னு.
நம்ம 3 பேர்கிட்டயும் பொருளை வாங்கி அவன் ஒரு வீடே கட்டிட்டான். வாங்க நாம அவன்கிட்டயே போய் நியாயத்தை கேட்போம். அவனுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அண்டங்காக்கா வீட்டுக்கு போனாங்க. அப்ப வாவ், வீடு எவ்வளவு அழகா கட்டி இருக்கான். நம்ம கிட்ட சாம்பிளுக்கு வாங்கின வீடா இது? ஜஸ்ட் லுக்கிங் லைக் வாவ். அண்டங்காக்கா கதவுக்கு பக்கத்துல இருக்க ஜன்னல் கிட்ட போய் எட்டி பார்த்தாங்க. அப்ப சரோஜாவும் அண்டங்காக்காவும் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அப்ப அண்டங்காக்கா கதவை தர. அண்டங்காக்கா கதவு திறந்து வெளியே வந்துச்சு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. என்ன இந்த குளிர்ல எல்லாரும் சேர்ந்து இங்க வந்திருக்கீங்க? அண்டங்காக்கா, என்கிட்ட சாம்பிளுக்கு வாங்கி ஒரு பெரிய வீடே கட்டிட்டியே. இந்த வீடை பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. ஓ அப்படியா? ஏன் எல்லாரும் வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. எல்லா பறவைகளும் உள்ள போனாங்க. அட, உங்க வீடு நல்ல சூடா இருக்கு, இந்த குளிர்காலத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு அப்படின்னு மீனுக்குருவி அண்டங்காக்கா கிட்ட சொன்னாங்க. எல்லாரும் அண்டங்காக்கா மாதிரி வீடு கட்டணும்னு நினைச்சாங்க. அதுக்கு காரணம் சரோஜா சொன்ன ஐடியானாலதான். எல்லாரும் சேர்ந்து அண்டங்காக்கா மாதிரி வீடு கட்டி குளிர்காலத்தை கழிச்சாங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.